அனைவருக்கும் வணக்கம். இது ஏவி ஐடியாஸ் தமிழ் கைடு ஃபார் யுவர் ஹோம் தியேட்டர். இந்த வீடியோவை பொறுத்தவரை நம்ம வந்து மரான் சினிமா 70யோட அன்பாக்சிங் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்க, இப்போ மரான்ஸோட சீல்டு பீஸ் தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து ரிசீவர் வந்து சேல்ஸ் பர்பஸ் தான். இது ஓப்பன் பண்ணனால பெஸ்ட் ப்ரைஸுக்கு தரலான்ட்டு இருக்கோம். உங்களில் யாருக்காச்சும் இந்த மாடல் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் தரப்போகிறோம். இது ஓப்பன் பண்ண பீஸுங்கிறனால நம்ம எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டோமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இதில் வர முக்கியமான எதையும் நம்ம எடுக்க போகிறதில்ல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆடிசி மைக்கு, பவர் கார்டு எதையும் எடுக்க போகிறதில்ல. நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே தான் ரிமோட் கிட் இருக்குது. ஓகேங்களா? ரிமோட் கிட்டு, எஃப்எம் ஆண்டனா, ஒய்ஃபை ஆண்டனாலாம் இருக்குது. இதில் வந்து நம்ம ரிசீவரு, ரிமோட்டு, ஒய்ஃபை ஆண்டனா மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஒய்ஃபை ஆண்டனா எடுக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் ஒன்று இருக்குது. அதை பண்ணால் தான் நம்ம அந்த கான்ஃபிகரேஷனுக்குள்ளே ப்ரீ ஆம்ப் செக்ஷனுக்குள்ளே நம்ம போக முடியும். அதனால தான் அதை அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ ஏன்னா இது ப்ரீ ப்ராசராக தான் நம்ம இந்த ஆம்பை யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அடுத்த விஷயம் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டால்பி அட்மோஸ் டிடிஎஸ்எக்ஸ் ரிசீவருங்க. இதில் RO 3D வராது, ஐமேக்ஸ் என்ஹான்ஸ்டு வராது. என்னை பொறுத்தவரை லாஸ்ட் வீடியோ வந்து 3800 டெமோ வீடியோ போடணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னால் போட முடியல. நான் அதில் RO 3D டெஸ்டிங் பண்ணி பார்த்துட்டேன். அதில் வந்த ஃபார்மேட்டில் வந்து எனக்கு வந்து அந்த RO 3D ஃபார்மேட்டு இது ப்ளே பண்ணி பார்க்கும்போது எனக்கு உடன்பாடு இல்லை. அதாவது அட்மோஸ் கண்டென்ட்டை RO 3Dயில் ப்ளே பண்ணும்போது, ஏன்னா ஒரு சில அப்மிக்ஸ் பண்ணால் சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. பட் நான் பண்ணும்போது எனக்கு வந்து சில இதில் வந்து உடன்பாடு இல்லை. அது அடுத்த வீடியோவில் என்னன்னு நான் தெளிவாக போடுறேன். அதே சமயம் RO 3D ரிசீவர் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சவுண்டு டேஸ்ட்டு இருக்கும். உங்களுக்கு RO 3D பிடிக்கலாம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் RO 3D டெமோவை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. அப்படி பார்த்துட்டு அட்மோஸில் பிடிச்சிருக்கா, RO 3Dயில் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். RO 3D தான் பிடிச்சிருக்குன்னா அதுக்குன்னு உண்டான ஸ்பீக்கர் பிளேஸ்மெண்ட் இருக்குது. அதாவது ஃப்ரண்ட் ஹைட்டு, ரியர் ஹைட்டு, வாய்ஸ் ஆஃப் காட் ஸ்பீக்கர்னு கான்செப்ட்டில் இருக்குது. அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு பிடிச்சிச்சின்னா தாராளமாக நீங்கள் RO 3D போய்க்கலாம். இல்லை சார், நானும் கேட்டேன், எனக்கு அட்மோஸ் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி அட்மோஸ் ரிசீவர் தான் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் RO 3D ஒன்றுக்கோசரம் அப்டேட் ஆகணுங்கிற அவசியம் இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா RO 3D பொறுத்தவரை சிலர் கண்டென்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது இருக்கா இல்லையாங்கிறத நான் அடுத்த வீடியோலையும், அது ஏன் எனக்கு என்ன டிஃபிகல்ட் வந்துச்சுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சொல்ல போகிற விஷயங்கள். அதுக்குன்னு முழுக்க நான் RO 3Dக்கு எதிரி கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கிற பேசிக் மாடலுக்கு அடுத்து வர எல்லா ரிசீவரும் RO 3D விட்டுட்டாங்க. ஆனால் அந்த சவுண்டு ஃபார்மேட் எல்லாருக்கும் பிடிக்காது. ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். பிடிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரைட்டுங்களா? அதனால் அந்த இதை வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்க, இது இப்போ பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணி வெளியில் எடுத்துட்டோம். இந்த ரிசீவர் வந்து நம்ம இப்போவும் சொல்கிறோம் ப்ரீ ப்ராசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் இருக்க ஸ்பீக்கர் டெர்மினல் எதுவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ரைட்டுங்க, இது அப்படியே நம்ம தூக்கி அதுக்கு உண்டான ஸ்டாண்டில் வச்சுட்டு அதில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மெயினான ரீசன் வந்து நம்ம இது எடுத்தது வந்து ப்ரீ ப்ராசராக யூஸ் பண்ணுறோங்கிற கான்செப்டில் தான் எடுத்திருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்துட்டு இருந்த மாடலில் வந்து ப்ரீ அவுட் வந்து கிடையாது. இந்த ஸ்லிம் மாடலில் இதில் வந்து இருக்குது. இன்னொரு ரீசன் வந்து அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னால் வந்துட்டு இருந்த மாடலில் 2 சேனல் வரும். அதுபோக மரான்ஸோட 5015ங்கிற ஆம்ப்லேயும் ஆல் சேனல் ப்ரீ அவுட் இருக்குது. பட் அதுக்கும் இந்த மாடலுக்கு என்ன வித்தியாசம்னா, அதில் ஆல் சேனல் ப்ரீ அவுட் இருந்தாலும் நீங்கள் பவரை ப்ரீ அவுட் எடுத்தாலும் அதில் மெயின் செக்ஷனுக்கும் போகும், ஸ்பீக்கர் லைன் டெர்மினலுக்கும் லைன் போகும், ப்ரீ அவுட்டுக்கும் வருங்கிறனால ஆம்பிளிஃபையர் ஹீட் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி இருந்துச்சு. பட் இதை பொறுத்தவரை ப்ரீ ஆம்பிளிஃபையருங்கிற மோடு தனியாகவே கொடுத்துருக்கறனால நம்ம அதை ஆன் பண்ணிட்டோன்னா இந்த ஆம்பை பொறுத்தவரை ஹீட்டே ஆகாது. இது வந்து ப்ராசராக தான் ஒர்க் ஆக போகுது. அந்த டைமில் நீங்கள் ப்ரீ ஆம்ப் அவுட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த இதில் ஸ்பீக்கர் நீங்கள் கனெக்ட் பண்ணாலும் இந்த ஸ்பீக்கர் லைனில் நம்மளுக்கு பாடாது. மெயினான ரீசன் அதுதான். அது வந்து இப்போ வர மாடலில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு முன்னால் வந்துட்டு இருந்த 6015 அது எல்லாமே எடுத்துட்டாலும் நீங்கள் ப்ரீ சேனல் எடுத்தாலும் ஆம்பிளிஃபிகேஷன் சிக்னல் வந்து இதுக்கும் போகுங்கிறனால ஆம்புக்கு வந்து ஹீட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. பட் இதில் வந்து அந்த இது இல்லை. அதே மாதிரி இதுக்கு முன்னால் இருந்த மாடல் இன்னொரு ட்ராபேக் என்னென்னா, நீங்கள் 7 சேனல் ப்ரீ அவுட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது எடுத்திங்கன்னா 2 சேனல் எடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் 5 சேனல் தான் எடுக்க முடியும். 3 சேனல் எடுக்க முடியாது. பட் இப்போ வர மாடலில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இண்டிவிஜுவலாக சிங்கிள் சேனல் வேணாலும் நீங்கள் ப்ரீ அவுட் எடுத்துக்க முடியும். அந்த கான்செப்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம் ரோட்டல் பவர் ஆம்ப் நம்ம வச்சுருக்கோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ரோட்டலில் 5 சேனல் பவர் ஆம்பிளிஃபையர். மாடல் நம்பர் பார்த்திங்கன்னா RMP 1075. இது ஒரு THX சர்டிஃபைடு பவர் ஆம்பிளிஃபையருங்க. இது வந்து எனக்கு வந்து மின்ட் கண்டிஷனில் கிடச்சிச்சு, எடுத்துட்டேன். இந்த 5 சேனலுக்கு வந்து இந்த ஆம்பிளிஃபையரும்,
2 சேனல் அட்மோஸுக்கு வந்து ஃபாசி ஆடியோ போட போகிறேன். ஏன்னா இது நிறையா பேருக்கு நான் கொடுத்துட்டோம், நல்லா இருக்குது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதைத்தான் நம்ம அட்மோஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம். நான் R3க்கு இது தான் யூஸ் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் டைமு. ஸோ இது வந்து 4 ஆம்பிளிஃபையர் நான் வச்சுருந்தேன். ஸோ அதில் தான் கொடுக்க போகிறோம். பட் இதை பொறுத்தவரை 7 சேனலுங்கிறனால 5 சேனல் இந்த இதுக்கும் 2 சேனலை வந்து அடிஷ்னல் வர 2 சேனலை வந்து ஃபாசி ஆடியோக்கும் கொடுத்து தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இது வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறோம், எப்படி இது பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு உண்டான கேபிள்ஸும் நம்ம இப்போ வாங்கிட்டோம். இதுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான கேபிள்ஸ் வந்து கோல்டு பிளேட்டட் கேபிள் நம்ம வந்து செப்பரேட்டாக பண்ணியே வாங்கிட்டோம். ஸோ கம்மியான டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா இந்த ஆம்பிளிஃபைர்லேருந்து இது வரை இருக்கிறனால ஒரு 2 ஃபீட் இருந்தால் போதுங்கிறனால 1.5 ஃபீட் தான், 25 ஃபீட்டும் கூட கிடையாது. 1.5 ஃபீட்டில் நம்ம தனியாக கேபிள் பண்ணிட்டோம். எல்லாமே கோல்டு பிளேட்டட் தாங்க, எல்லாமே ஹை குவாலிட்டிக்கு இதுதான் கனெக்டர் தான். அதே சமயம் 75 ஓம்ஸ் வரை சப்போர்ட் பண்ணக்கூடிய கேபிள் தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த கேபிளும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம 7 சேனல் கனெக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு உண்டான இது டெமோ எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் நம்ம வச்சுருக்கிற பவர் ஆம்பிளிஃபையரு. இது பார்த்திங்கன்னா மின்ட் கண்டிஷன், இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் புதுசு தான் இருக்குது. எல்லாமே கோல்டு பிளேட்டட் தான். இது 120 வாட்ஸ் ஆர்எம்எஸ்ஸுங்க. வாட்ஸோட கம்பேர் பண்ணிங்கன்னா 160 வாட்ஸ் வரும். இது ட்ரூ ஆர்எம்எஸ்ங்கிறது கிளைம் பண்ணக்கூடிய இதுன்னா தான் ஆர்எம்எஸ் வாட்ஸில் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ 120 வாட்ஸ் ஆர்எம்எஸ்ங்கிறது கண்டிப்பாக கிளைம் பண்ண முடியும். இதைத்தான் நம்ம இப்போ மரான்ஸில் வந்து 70% கிளைம்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அதுவும் ஆல்மோஸ்ட் ஆர்எம்எஸ் மாதிரி தான். அது வந்து உங்கள் ஆம்பிளிஃபையரோட கேல்குலேஷன் போட்டு பார்த்துட்டு வாட்ஸ்லேருந்து 75% போட்டிங்கன்னா 70 to 75% போட்டிங்கன்னா வர்றது கிளைமபிள் தான் இருக்கும். அதைத்தான் அவங்க இன்றைக்கி மரான்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் அதை வந்து ஆல் சேனல் ட்ரைவுக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது என்னங்கிறதையும் நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்க, இப்போ இதில் எல்லாமே நம்ம எடுத்து இந்த ரேக்கில் வச்சுட்டோம். இந்த ரேக்குக்கு வந்து நம்மளே பண்ணது தாங்க. இந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் ஸ்கொயர் பைப் போட்டு இந்த பவர் ஆம்புக்கும் இதுக்கும் கால்குலேட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து நல்லா ஏர் வென்டிலேஷன் வரக்கோசரம் நல்லா ஒரு கை உள்ளே போகிற அளவுக்கு கேப் கொடுத்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு வேணும்னு சொன்னாலும் பண்ணித்தரலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பிரேக் வச்ச வீலோடு தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஃப்ளோரில் என்ன தான் இழுத்தாலும் நாய்ஸ் எதுவும் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு பிரேக் இருக்கிறனால நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே பேக் சைடு வந்திங்கன்னா நம்ம எல்லா பவருக்கும் கனெக்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா எல்லா சேனல் ப்ரீ அவுட் எடுத்து நம்ம அப்படியே ஆம்ப்லேயே கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இது அப்படியே நான் அங்கே கொண்டு போயிட்டு ஸ்பீக்கர் டெர்மினல் மட்டும் கேபிள் அங்கே தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணாலே வேலை முடிஞ்சு போச்சு. இது வந்து அட்மோஸ்க்கு உண்டான கனெக்ஷனுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கோம். 5 சேனலுக்கு உண்டான பவருக்கு உண்டான கனெக்டரையும் நமக்கு கொடுத்துருக்கோம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களில் யாருக்காச்சும் இது இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்டாண்டு வேணுனாலும் நீங்கள் கேட்குற சைஸுக்கு என்னால் பண்ணித்தர முடியும். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே PU வீலுங்க. ஸோ என்ன ஃப்ளோரில் நீங்கள் இது பண்ணாலும் ஸ்க்ராச்சஸ் வராது, மெயினாக நாய்ஸ் எதுவும் வராது உங்களுக்கு இழுக்கும்போது. அதே மாதிரி லோடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 கிலோ வரை இந்த இது தாங்கும். ஸோ அவ்வளோ வெயிட் வரப்போகிறதில்ல. இதில் நீங்கள் வந்து அந்தளவுக்கு லோடு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃப்ளைவுட் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வச்சு பண்ணுவாங்க ஒரு சிலர். பட் அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு ஹைட் அதிகமாகுங்கிறனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதுக்கு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி உள்ளே கிளாம்ப் வச்சு ஸோ ஃப்ளைவுட் உள்ளே வர மாதிரியே வச்சு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி இது வந்து வேணுன்னா சொல்லுங்கள். ஆல்ரெடி இது போக நம்ம நிறைய ஸ்டீரியோக்கு ஸ்டாண்டெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் நிறைய பேருக்கு. உங்களில் யாருக்காச்சும் வேணும்னு நினச்சாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ரைட்டுங்க. அப்புறம் இதில் முக்கியமான விஷயங்க, இந்த ரிமோட்டை சொல்ல மறந்துட்டேன். இந்த ரிமோட் பார்த்திங்கன்னா புது மாடலுக்கு டிசைன் மாற்றி விட்ருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொன்று இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த பேசிக் மாடல் ரிமோட்டுக்கு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே சைடில் பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட் எரியும். இது பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக தெரியும் எல்லாமே. இப்போ இது வந்து நம்மளுக்கு லைட் எரிஞ்சிட்ருக்குது, அதனால் உங்களுக்கு கம்மியாக தெரியுது. இதை லைட் ஆஃப் பண்ணியும் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ரொம்ப சூப்பரான ஃபியூச்சருங்க. ஏன்னா எல்லா டைமும் நம்ம வந்து ரிமோட்டில் பட்டன்ஸ் எங்கே இருக்குதுன்னு தேட விடுவோம். பட் இந்த மாடலை பொறுத்தவரை பேசிக் மாடல்லையே கொடுத்துட்டாங்க. அதுதான் இதோட இது. மற்ற இப்போ யமஹாவெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஹை எண்டில் மட்டும்தான் கொடுப்பாங்க இந்த மாதிரி இது. பட் இதில் வந்து அவங்க பேசிக் மாடலே கொடுத்துட்டாங்க. அதுவும் என்ன பியூட்டினா வெறும் அந்த பட்டன்ஸில் இருக்கிற நேம் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் அது கண்ணுக்கும் ரொம்ப பெரிய இதாக இல்லாமல் பட்டன்ஸில் என்ன இருக்குங்கிறது தெளிவாக பார்க்க முடியுது என்னால். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனுங்க. அதுக்கப்புறம் இந்த மரான்ஸை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப குறையாக பார்க்குறது இந்த டயல் தாங்க.
ஏன்னா இந்த டிஸ்பிளே மட்டும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக டெனான் இதில் மாதிரி, அதாவது டெனான் யமஹா மாதிரி பெருசாக கொடுத்தாங்கன்னா என்ன ட்ராக் ஓடுது அப்படிங்கிறத பார்த்துக்க முடியும். பட் இதில் வந்து இந்த டயல் டைப்பே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து பெரிய இது வந்து டிஸ்பிளேயில் டீட்டெயில் படுத்து பார்க்க முடியாது. எதாக இருந்தாலும் நீங்கள் இன்ஃபோ அமுக்கி தான் நம்மளுக்கு பார்க்க முடியும். என்னை பொறுத்தவரை மரான்ஸில் ஒரு குறைன்னா நான் சொல்கிறது இது தாங்க, இந்த டிஸ்பிளே தான் எனக்கு இதாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் குறையில்லை. இந்த மாடலை பொறுத்தவரை கொஞ்சம் நீட் அண்ட் கிளியராக பண்ணியிருக்காங்க. இன்னொன்று ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குது. பில்டு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பிளாஸ்டிக் பார்த்தாலே தெரியுது ஃபினிஷிங்கு. அதே மாதிரி இந்த கருவச்சரெலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது கொடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கருவச்சரெலாம் நீட்டாக கிளியராக இருக்குது. எல்லாமே இதாக இருக்குது. வெயிட்டும் நல்லா இருக்குது. பழைய மாடல் கம்பேர் பண்ணும்போது இந்த மாடல் கொஞ்சம் வெயிட் அதிகமாக தெரியுற மாதிரி இருக்குது எனக்கு. பட் எல்லாமே பனானா டெர்மினல் எல்லாம் கொடுத்து நீட்டாக தான் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம இந்த ஸ்பீக்கர் டெர்மினல் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை வந்து ப்ரீ ப்ராசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் அதுதான் பியூட்டி. நீங்கள் ப்ரீ ப்ராசராக யூஸ் பண்ணும்போது இந்த இதுக்குண்டான சிக்னலுக்கு வராதுங்கிறனால ஆம்ப் எக்காரணம் கொண்டு ஹீட்டே ஆகாது. ஸோ அதே மாதிரி ஃபேன்லாம் வைக்கணுமான்னு கேட்பாங்க. பழைய மாடலே வந்து நீங்கள் கரெக்டான டிஹெச்எக்ஸ் லெவலுக்கோசரம் டிபி லெவலில் வச்சு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு ஆம்பிளிஃபையருக்கும் நீங்கள் வைக்க வேண்டி வராது. பட் ஆனால் ஒரு சிலர் லவுடாக வைப்பாங்க. அந்த மாதிரி டைமில் தான் இதாகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் சேனல்ஸ்க்கு வந்து ஃப்ரண்ட் எல்சிஆருக்கு வந்து 2 சேனல் பவர் ஆம்பிளிஃபையர் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 2 சேனல் பவர் ஆம்புக்கு லோட் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது ஹீட்டிங் இஷ்யூ கம்மியாயிரும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். சரிங்க, ரைட்டுங்க. இது எல்லாமே நான் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் டெமோ காட்டுறேன். தேங்க்யூ. You get to decide what kind of king you are going to be. Don't freeze. I never freeze. Show my respect.